ஹலோ எவ்ரிவன். கடந்த காலத்துல எல்லாம் சுவாச பிரச்சனை, அதாவது இருமல் சளி, சுவாச பிரச்சனைகள் இருந்தாவே அதிகமாக வந்து வறட்டு இருமல் இருக்கும், அது போல சளி இருக்கும், மூக்கு ஒழுகுதல் அடிக்கடி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம இயற்கை மெடிசன் பார்த்தீங்கன்னா தேன் அல்லது மிளகு இதை கலந்து சாப்பிட்டாவே வந்து உடம்பு வந்து பூரண குணமாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ எல்லாம் டானிக், அதாவது சிறப்பு வந்து எடுத்துக்கிறாங்க அதிகமாக. ஸோ அதில் HH Linctus என்ற ஒரு சிறப்பு பற்றி தான் பேச போகிறோம். இதை வந்து இதோட மெடிசன் காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா குளோரோபெனிரமைன், டெக்ஸ்ட்ரோமெத்தரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு இன்கிரீடியன்ட் வந்து இந்த HH Linctus இந்த சிரப்ல வந்து உள்ளடங்கி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் அந்த மூக்கு ஒழுகுதல், ஸோ அந்த இதை வந்து அந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக குணமாக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த டெக்ஸ்ட்ரோமெத்தரைன் இதுக்கு வந்து இருக்கு. ஸோ இந்த HH Linctus இந்த சிரப் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன சைடு எஃபெக்ட் அப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு குறிப்பிட்ட மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் படி தான் எடுத்துக்கணும். இது வந்து மார்க்கெட்ல வந்து அவைலபிலிட்டி இருக்கு, ஆனால் டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் படி போனால் இந்த சிரப் வந்து தருவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 100 ரூபீஸ்லேயே வந்து கிடைக்கும். இந்த சிரப் எடுக்கிறதுனால இது வந்து எல்லோருமே எடுத்துக்கலாம். இதுல வந்து சின்ன குழந்தைங்க வந்து கிட்டத்தட்ட 5 ml எடுத்துக்கலாம். அதே போல பெரியவர்கள் வந்து 10 ml கிட்ட வந்து எடுத்துக்கலாம். இந்த சிரப் வந்து எடுத்துக்கிறதுனால நமக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் பாத்தீங்கன்னா, இந்த சிரப்பை வந்து நைட் டைம்ல எடுத்துக்கலாம். ஏன்னா பகல் டைம்ல வந்து எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து தூக்கம் வரும். இந்த சிரப்பை எடுத்துக்கிட்டதுனால ஒருவேளை டிராவல் பண்ணிட்டு இருந்தாவோ இல்ல மற்ற ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்றீங்கன்னாவோ அந்த ஒரு டயத்துல இந்த சிரப்பை வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து அந்த தூக்கம் வந்து இருக்கும். ஸோ அதனால நைட் டைம்ல எடுத்துக்கிறது வந்து பெட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிரப்போடைய பக்க விளைவுகள், அதாவது சைடு எஃபெக்ட் என்னென்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு மட்டும் அந்த வாந்தி, குமட்டல், தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். பட் வந்து 100% வந்து ரொம்ப கியூர் ஆகக்கூடிய ஒரு சிரப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த HH Linctus என்ற சிரப். இதை எடுத்துக்கிறதுனால கண்டிப்பா ரொம்ப வறட்டு இருமல் இருந்தாலும் அது வந்து நிவாரணமாகும். அது போல பாத்தீங்கன்னா ரொம்ப கோல்டு, காஃப் அதிகமாக இருந்தாலும் வந்து நல்ல ஒரு பூரண குணமடையும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த HH Linctus பத்தின ஒரு சில இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.